பாருங்க, தொடாம பாருங்க. அதே மாதிரி இல்லை, புனித வாரத்தில் நிறையா வரும். அன்புக்குரியவில் அற்புத நீரூற்று அதிசயம் புனித வாரத்தில் சந்தியாகப்பர் திருத்தலத்தில் மரவப்பட்டியில் நிறையாவே வந்திருக்கு. பாருங்க, ஏசப்பாவோட வல்லமையினால சந்தியாகப்பர் இதெல்லாம் செய்து கொண்டே இருக்கிறாரு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. திருத்தலத்துக்கு வாருங்க. அதுதான் ஒழுங்கா எடுக்கிறது நான் அன்னைக்கு அப்படித்தானே நான் தவறு பண்ணிட்டேன், எடுக்காம தொடாம இருக்க. அங்க வரைக்கும் இருக்கு, தொடாம பாருங்க, தொடாம பாருங்க. எல்லா பக்கம் வந்திருக்கு. ஆமாம், இங்கே பாருங்க எவ்வளோ வந்திருக்குன்னு இங்கிட்டலாம். பார்த்தவங்க உள்ள நுழையாம அப்படியே இருந்து பாருங்க. ஆமா, அப்படியே நீங்க கொஞ்சம் விலகுனீங்கன்னா வர்றவங்க பார்ப்பாங்க. சரியா? ஆமாம். அப்படியே கொஞ்சம் விலகுனீங்கன்னா பிள்ளைங்களை அப்படியே பார்த்தவங்க விலங்க, மக்கள் வந்து பார்க்கட்டும். மக்கள் வந்து பார்க்கட்டும்.